கேப்டன், நீ நம்ம வேர்ல்டை காப்பாற்றணும் தெரியுமா? நீ தான் உன்கிட்ட தான் இந்த வாட்ச் இருக்கு, அதை வச்சு தான் நீ நம்மளை காப்பாற்றணும். நான் அயன் மாதிரி இருப்பேன், அதனால நான் அயன் மேன் இல்லை. நானா? நான் எப்படி காப்பாற்றுறது? எனக்கு இந்த வாட்ச் கிடைத்ததே கொஞ்சம் பெருசாக தான் கிடச்சிது. நினச்சி பார்க்கும் போதே அழுகையாக தான் வருது. இப்போ என்ன பண்ணுறது? சரி, நான் உன்னை ஸ்கேன் பண்ணுறேன். நான் இந்த வாட்சை வச்சு ஸ்கேன் பண்ணவா? உன்னை ஸ்கேன் பண்ணால் தான் நான் இந்த மாதிரி மாறிடுவேன். ஸ்கேன் பண்ணுறேன். இங்கே பாரு, மாறிட்டேன். இந்த மாதிரி தான் மாறிட்டேன். நான் வேறு மாதிரி மாறிட்டேன். அடுத்து என்ன உன்னை மாதிரி மாறவா? பாருங்கள், இங்கே பாரு, மாறிட்டேன்டா. உன்னைய மாதிரியே ஆயிட்டு. அப்படியே உன்னைய மாதிரி தான் இருக்க. பாத்தியா? நல்லா இருக்கா? சரி, அப்புறம் என்ன பண்ணலான்னு சொல்லு.